ஹலோ காய்ஸ், வெல்கம் டு ABI CNC. அன்னைக்கு நம்ம எப்போதும் போல் கடையில் இருந்தோம். எந்த வேலையும் வரல. அதனால ஏற்கனவே வேலை பார்த்ததெல்லாம் திரும்ப ஃபோட்டோ வச்சு பார்த்துட்டு இருந்தேன். அப்போ ஒரு ஆசாரி வந்து பழைய கொண்டு வந்தார். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு டிசைன் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைன் போட்டேன். உடனே போய் தம்பி எழுப்பி, தம்பி எந்திரா அப்படின்னு சொல்லிட்டு எழுப்பினா தான் ஒரே தூசிங்க. உடனே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுறேன். எந்திரிக்கல தம்பி. ஐயோ தம்பி உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி திரும்பி பார்த்தா பின்னாடி ஸ்டெபிளைசரும் ஆன்ல இல்லை. என்னடா ஸ்டெபிளைசர் ஆன்ல இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா சுவிட்சே போடலைங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சுவிட்சை போட்டுட்டு தம்பி எந்திரிக்கிறானா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தம்பி எந்திரா அப்படின்னு சொல்லிட்டு சுவிட்சை போட்டேன். எந்திரிச்சிட்டான் ஒரு இல்லையா. அப்புறம் அளவெல்லாம் ஓகே அளவெல்லாம் செக் பண்ணியாச்சு. ஓகே தம்பி நீ போட்டு விட்றா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப போட்டு விட்டேன். தம்பி அருமையாக ஓட ஆரம்பிச்சிட்டாப்புல. கடைசியில் அவுட்புட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் காய்ஸ். ஆனாலும் ஒன்று காய்ஸ், அவன் எந்திரிக்கலன்னொன்னு எனக்கு உயிரே போயிடுச்சு. என்னடா தம்பி எந்திரிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் பதறியே போயிட்டேன் காய்ஸ். அவுட்புட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள்.